Assalamualaikum and hi everyone, I'm Asma from ASMA'S kitchen. ஸோ இந்த வீடியோலையும் பார்த்தீங்கன்னா நான் ஒரு சில ப்ராடக்ட் வந்து அன்பாக்சிங் தான் பண்ணுறேன். பட் கண்டென்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம இந்த வீடியோவில் வந்து என்ன வாங்கலாம் என்ன வாங்கக்கூடாதுங்கிற ஒரு ஐடியா உங்களுக்கு வந்து கண்டிப்பாக இருக்கும். ஒருவேளை நீங்கள் ஆன்லைன் பர்ச்சேஸ் பண்ணுறவங்களா இருந்தீங்கன்னா ஸோ வந்து தயவு செஞ்சு சில ஆஃபர்ஸை வந்து நீங்கள் எவ்வளோ தான் கம்மியான ரேட் கொடுத்தாலும் வாங்காதீங்க. ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இந்த வீடியோவில் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி இந்த சின்னதான ஹேண்டி சாப்பர் இது கம்பல்சரி நீங்கள் வாங்கி பாருங்கள். ரொம்ப ஒர்த்து, ப்ரைஸும் ரொம்ப சீப்பாக இருக்கும். அது உங்கள் வேலையும் சட்டுன்னு முடிஞ்சிற மாதிரி இருக்கும் இந்த சாப்பர் மூலியமாக. ஸோ இது பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நான் ஆர்டர் பண்ணியிருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா மாமியாருக்கு ஒன்று அம்மாவுக்கு ஒன்று ஆர்டர் பண்ணியிருக்கேன். ஸோ அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். பிடிச்சது மட்டும் இல்லாமல் அது யூஸ் ஆகுதா அப்படின்னு பார்த்து வாங்குங்க. ஸோ நம்ம வந்து ஹேண்டி சாப்பர் வந்து ஒன்றும் பயப்படாமல் நம்ம வந்து ஆன்லைனில் வாங்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா வந்து வஹீதா பாப்பாவுக்கு வந்து ஒரு ட்ரெஸ் ஆர்டர் பண்ணியிருந்தேன். இதுவும் பார்த்திங்கன்னா ஆஃபர், கிராண்ட் ஆஃபரில் தான் கொடுத்துருந்தாங்க. எனக்கு 170 ருபீஸில் தாராளமாக வாங்கலாம். இதோட குவாலிட்டியும் நல்லா இருந்துச்சு. அண்ட் இதில் பார்த்திங்கன்னா டிஷர்ட்டில் வந்து ஐ லவ் மாம்னு போட்டிருக்கோம். ஒரு சின்ன ஸ்கர்ட் இதில் வந்து கொடுத்துருக்காங்க பிளாக் கலரில். குழந்தைங்களுக்கு அது வந்து வியர் பண்ணும்போது ரொம்ப நல்லா சாஃப்டான கம்ஃபர்டபுளான ஒரு ஃபீல் இருக்கும். ஸோ அதுக்காக தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஸோ ஒர்த்து தான் 170க்கு இந்த ட்ரெஸ்ஸு நம்ம வந்து வாங்கலாம். நெக்ஸ்ட்டு ப்ராடக்ட் பார்த்திங்கன்னா ஸோ இது வந்து நான் ரொம்ப நாளுக்கு முன்னாடியே வாங்கியிருந்தேன். இப்போ தான் வந்து அன்பாக்சிங் பண்ணியிருக்கேன். இது பார்த்திங்கன்னா ஷாப்ஸியில் டக்குன்னு வந்து ஒன்ஸ் வந்து எப்போவாச்சும் வீக்லி ஒன்ஸ் இல்லைனா 2 டேஸ்க்கு ஒன்ஸ் வந்து 80 ருபீஸ்க்கு ஏதாச்சும் ஒரு ஆஃபர் கொடுப்பாங்க. ஜஸ்ட் 80 ரூபாய்க்கு மட்டும்தான். நான் ஆல்ரெடி என்னோடய ஹேண்டி சாப்பர் வந்து வெறும் 80 ரூபாய்க்கு தான் வாங்கியிருந்தேன். இப்போ மாமியாருக்கும் அம்மாவுக்கும் வாங்கும்போது தான் 100 ருபீஸ் ஆகிடுச்சு. இது வந்து 80 ருபீஸ் தான். சரி 80 ருபீஸ் தானே நினச்சி வாங்கினோம். பட் ரொம்ப மட்டமான குவாலிட்டியாக தான் இருந்துச்சு. பேக் சைடில் இருக்கிற இந்த வைக்கிற அந்த இதெல்லாம் வந்து ரொம்ப இதுவாக தான் இருந்துச்சு. சரி ஏதோ 80 ருபீஸ்க்கு வாங்கிட்டோம் அப்படிங்கிறதுனால வச்சுக்கிட்டேன். பட் அதோட கை பிடிக்கிறது அந்த ரோல் பண்ணுற கட்டர் நல்லா தான் இருந்துச்சு. சரி 80 ருபீஸ்க்கு வாங்கலாம் அப்படின்னு தான் சைலண்ட்டாக வச்சுக்கிட்டேன். ரிட்டன் போடலை. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஜூஸர் தான். இந்த ஜூஸர் நான் என்னமோ நினச்சி வாங்கினேங்க. ஆல்ரெடி எங்கள் அப்பாவுக்கு வந்து இது வந்து அதான் பிஸ்னஸ் பண்ணுறதுனால சங்கம்லேருந்து ஒரு வந்துருந்துச்சு. சேம் இதே மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ அதை நல்லா யூஸ் ஆச்சு. எங்கள் அக்கா சொன்னாங்க ரொம்ப நல்லா யூஸ் ஆகுது இது, அப்பா வாங்கி கொடுத்தது நல்லா இருக்குதுன்னு சொன்னாங்க. ஸோ அந்த மாதிரி தான் இருக்கும் டெட்டோ அப்படின்னு நினச்சி வாங்கினேன். அதோட சைஸ்லேயும் பார்த்திங்கன்னா ரொம்ப குட்டியாக இருந்துச்சு. குவான்டிட்டியும் பார்த்திங்கன்னா நம்ம நிறையெல்லாம் போட முடியாது. இது வந்து ரொம்ப விரும்பி வாங்கின நல்லாயிருக்கும் ஜூஸ், நம்ம அப்படியே ரெடி பண்ணிடலாம், எலக்ட்ரிக் எல்லாம் கிடையாது நினச்சேன். பட் இது வந்து என் கைக்கு வந்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சது. நான் யூஸ் பண்ணும்போது இது ஒரு வாட்டி டெமோ காமிக்கிறேன் பாருங்கள். ரொம்ப வேஸ்ட்டு, சுத்த வேஸ்ட்டு. இது எங்களோட மணி தான் வேஸ்ட் ஆச்சு. ஸோ இது எப்படி யூஸ் பண்ணி உங்களுக்கு காமிக்கலாம் அப்படின்றதுக்காகவே நான் அதை வீடியோவும் ஷூட் பண்ணேன். சரி பார்க்கலாம் அப்படின்னு ஃபஸ்ட்டு கொஞ்சமாக வந்து வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த மேலே இருக்கிற அந்த இது மட்டும் எடுத்து அந்த பக்கம் வந்து தான் நம்ம ஃப்ரூட்ஸை போடணும். எந்த ஃப்ரூட்ஸ் வேணாலும் போட்டுக்கலாம். நான் வந்து ஆப்பிள் வந்து சின்ன கட் பண்ணி போட்டிருக்கேன். இது இந்த மாதிரி சுத்தம் போதே கிளாஸ் ஒரு பக்கம் விழுது. அதுக்கப்புறம் நிறைய ஜூஸஸ் வேஸ்ட்டான மாதிரி தெரியுது. இதுக்கு மேலே நம்ம வெயிட் கூட போட முடியாது. இப்போ நல்லா நம்ம வெயிட் போட்டு சுத்தம் போது இந்த மிஷினும் கூட சேர்ந்து சுற்றுது. இந்த வாட்டி தான் நான் ஆப்பிள் போட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். அதுக்கப்புறம் நான் வந்து மாதுளப்பழம் கூட போட்டு பார்த்தேன். அது கூட சுத்தமாக ஜூஸே நல்லாவும் இல்லை. முழுசாக மாதுளப்பழம் கூட உங்களுக்கு வந்து அப்படியே வந்துடுது வெளியே. ரொம்ப வேஸ்ட் ஆகுது. இது வந்து சுத்த வேஸ்ட்டு ஆஃப் மணி அண்ட் இது வந்து யூஸ் கூட ஆகாது உங்களுக்கு. ஸோ வந்து நீங்கள் வந்து தயவு செஞ்சு இந்த மாதிரி மிஷின் வந்து இந்த மாதிரி ஜூஸர் வாங்காதீங்க. ஒரு வேளை இந்த மாதிரி நீங்கள் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்க ஏதாச்சும் ஆஃபரில் அப்படின்னா நிறைய ரிவ்யூ பாருங்கள். ஆனஸ்ட்டாக ரிவ்யூ வந்து நம்ம சேனலில் கண்டிப்பாக கொடுக்குறோம். ஸோ நீங்கள் வந்து இந்த மாதிரி ப்ராடக்டெல்லாம் ரொம்ப வந்து சீப்பான ப்ரைஸில் இருக்குன்னாலும் வாங்க வேண்டாம். ஸோ நானும் வந்து ஆஃபரில் கொடுத்துருக்காங்க, பார்க்கும்போது நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சதான் ஒரு ஆர்வத்தில் வாங்கிட்டேன். ஸோ தயவு செஞ்சு இதை வாங்க வேண்டாம். ஹோப் இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் நினைக்கிறேன். தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.